உலகெங்கும் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் இனிய வணக்கம். ஸோ இன்றைக்கி நான் சக்திமானோடைய அக்ரி இம்ப்ளிமெண்ட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதான் A to Z இம்ப்ளிமெண்ட்ஸ். நீங்கள் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சக்திமானோடைய ஹார்வெஸ்டர் வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க, வெளியே வந்து போயிட்டுருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அக்ரி இம்ப்ளிமெண்ட்ஸ், அதாவது பேடியில் A to Z. ஸோ ஸ்டார்டிங்லேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு எண்டிங் வரைக்கும் என்னென்ன தேவை எல்லாத்துக்கான மிஷின்ஸ் இவங்ககிட்ட வந்து A to Z வந்து வச்சிருக்காங்க. அது நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சக்திமானோடைய பேலர் வந்து இவங்ககிட்ட இருக்குது. இப்போ நம்ம அவங்களோட எக்ஸிக்யூட்டிவ் கேட்போம். சார் வணக்கம், உங்கள் நேம் சார்? சார் என்னோட பேர் ராஜ்குமார். ஓகே சார். இது பார்த்தீங்கன்னாக்கா நான் SRP 60+ மாடலு. இந்த மாடல் பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம இப்போ வந்து புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம். இது 5 row பிக்கப்னு சொல்லுவாங்க. இந்த 5 row பிக்கப் மாடல் பார்த்தீங்கன்னா நம்மளோட பாலரில் மட்டும்தான் இருக்குது. இந்த 5 row பிக்கப் அது இதனால் என்ன யூசேஜ் பார்த்தீங்கன்னா, இந்த 5 row பிக்கப் இருக்கனால நமக்கு வந்து வைக்கல வந்து குயிக்காக கட்டும். இப்போ நார்மலாக மற்ற பேலரில் வந்து ஒரு 50 கட்டு கட்டுறாங்க, 60 கட்டு கட்டுறாங்க, நம்ம அதை விட ஜாஸ்தி ஒரு 15 கட்டு சேர்த்து கட்டலாம். அது குயிக்காக வேலை நடக்கும். ரெண்டாவது கியர் பார்த்தீங்கன்னாக்கும் டிஸ்மேனல் பண்ணுறதுக்கு மெயின்டெனன்ஸ் வைஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஸ்கேலு மேனுவலாகவும் இருக்கும், சென்சாரும் இருக்குது. நம்ம கவுண்ட் பண்ணிக்கலாம். ஒரு வாடகை கவுண்ட் பண்ணிக்கலாம். அதனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். செயின் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதில் வந்து 3/4 இன்ச்சு செயின் வரும். ஸோ அவ்வளோ சீக்கிரம் வந்து இதில் பேலரில் பெருசாக ப்ராப்ளம்னு வருதுன்னு பார்த்தீங்கன்னா செயின் தான் வரும். நம்மள வந்து 3/4 இன்ச்சு செயின் இருக்கனால அவ்வளோ சீக்கிரம் இது அறுந்து போகாது, லைஃப் நல்லாயிருக்கும். ரோலர்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இதில் வந்து நல்லா ஹெவி டைப் ரோலர் போட்டிருக்கோம். ரோலரோட லைஃப் வந்து நல்லாயிருக்கும். மற்ற பேலரை காட்டிலும் நம்மளோட ரோலர் லைஃப் நல்லாயிருக்கும். அரிகம்பிலாம் அதை பற்றி ஸ்ட்ராங்காக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் அரிகம்பிலாம் போய்டாது. மேக்ஸிமம் வந்து அதிகமாக இப்போ போகிறது பார்த்திங்கன்னா பேலரில் அரிகம்பி ஓயாமல் போய்டும். இந்த செயின் போய்ட்டு ரெண்டுமே நம்ம ஸ்ட்ராங்காக போட்டுக்கனால பிராண்ட் வைஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். மெயின்டெனன்ஸ் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஈஸி, எல்லாமே வந்துட்டு ஈஸியாக இருக்கும். இந்த பிளேடு, இந்த ஸ்கேலை மட்டும் நம்ம அடிக்கிற இந்த ஸ்கேலில் உள்ள பிளேடை மட்டும் நம்ம கரெக்டாக செக் பண்ணிக்கணும். ஏன் அப்படின்னா அந்த பிளேடு வந்து கரெக்டாக இல்லை அப்படின்னா நம்ம இப்போ கட்டுறது அந்த கயிறு அறுக்கிறது வந்து லேட் ஆகும், அப்போ தொங்கிட்டு இருக்கும். அதனால் நமக்கு டிலே ஆகிட்டு இருக்கும். அந்த பிளேடை வந்து கரெக்டாக அப்போ மெயின்டைன் பண்ணி அதை மாற்றிட்டு இருந்தால் போதும். இதோட நம்ம காஸ்ட் எவ்வளோ சார் வருது? இது வந்து 285 சார். சப்சிடி ஏதாவது இருக்குங்களா? இதுக்கு சப்சிடி இருக்குது சார், கவர்மெண்ட் சப்சிடி இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் இந்த இது பார்த்தோம் சார், இது என்ன மிஷின் சொல்லி சக்திமான தெளிவாக சொல்லுங்கள் சார். இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ளைல் மூவர். ஓகே சார். சார் ஃப்ளைல் மூவர். ஓகே. இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 30 ஹெச்பிலேருந்து 30 ஹெச்பிக்கு மேலே நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா தென்னை மட்டை, பாக்கு மட்டை, வேறு பருத்தி செடி இது மாதிரி இருக்கிறத நம்ம அப்படியே டிராக்டரில் ஃபிட் பண்ணி ஆல்மோஸ்ட் அப்படியே ரன்னிங்லேயே இதை அடிச்சுட்டு போயிடலாம். பொடி ஆக்கிடும். அந்த பர்பஸ்க்கு இது நல்லாயிருக்கும். இது பார்த்து இதில் வந்து ஹேமர் பிளேடு இருக்கும். ஓகே. இது 10 ஹேமர் பிளேடு இருக்குது, 10 ஹேமர் பிளேடு. இந்த ஹேமர் பிளேடு வந்து என்ன ஆகுனாக்கா நமக்கு ஈஸியாக அடித்து அது நல்லா பொடியாக பல்வரிஷிங் பண்ணி கொடுத்துரும். ஸோ இந்த மிஷினோட காஸ்ட் எவ்வளோ சார் நமக்கு வருது? இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 1,35,000 10 பிளேடு உள்ளது. இது ஸ்டாட்டிக் ஷட்டர். இது பார்த்தீங்கன்னாக்கோ தென்னை மட்டையை நம்ம மேனுவலாக ஒரு இடத்துல நம்ம தோட்டத்தில் இருக்க தென்னை மட்டையை மொத்தமாக எடுத்துகிட்டு வந்து அதில் இன்புட் பண்ணோன்னா இது நல்லா பல்வரைஸ் பண்ணி வெளியில் அவுட்புட்டாக வந்துடும். ஓகே. ஸோ ஒரு பண்ணை ஏரியா வச்சுருக்காங்க, ஒரு பெரிய லேண்ட் இருக்குது, அவங்களுடைய வேஸ்டஸை வந்து கொஞ்சம் ஈஸியாக குறைச்சிக்கலாம். நம்ம அந்த மாதிரி பர்பஸ்க்கு இதை நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறோம். ஓகே சார். எந்த ஹெச்பி டிராக்டர்? இது நார்மல் 45 ஹெச்பி டிராக்டர் மேலே நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறோம் சார். ஓகே. ஸோ உங்களுக்கு சேஃப்டி போட்டு எல்லாமே வந்து பெஸ்ட்டாக வந்து கொடுத்துருக்கீங்க. உள்ளே போடுறவங்களுக்கு எந்த வகையான ப்ராப்ளம் சேஃப்டி கிடையாது. ஆமாம். இதை வந்து நம்ம வந்து இதில் இன்புட் பண்ணும்போது நம்ம ஷேரியோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடாது. அது ஏதோ நூல் சிக்கினா கூட அது மேபி ஆக்ஷனாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம ஷேப்பாக பார்த்துக்கணும். ஸோ இது வந்து ஃபிக்ஸட் மாடல், அதான் சார் நம்ம மூவ்லாம் பண்ண முடியாது, இல்லை ஒரே இடத்துல இது பண்ணுற மாதிரி? இது வந்து ஃபிக்ஸடாக ஒரு இடத்துல வச்சு இது பண்ணிக்கலாம். ஓகே. நம்ம மூவ் பண்ணோம் அப்படின்னா இது வேறு மாடல் இருக்குது. மொபைல் ஷட்டர்னு ஒன்று இருக்குது. இது வந்து ஸ்டாட்டிக் ஷட்டர். ஓகே. அடுத்து இதோட காஸ்ட் எவ்வளோ சார் வருது நமக்கு? இது வந்து 1,90,000 ரூபாய். அடுத்த மாடல் போயிடும். ஓகே. MP ஃப்ளோன்னு இந்த மிஷினோட பர்பஸ் பார்த்தீங்கன்னா ப்ரைமரி டில்லேஜ்னும். ப்ரைமரி டில்லேஜ்னா நம்ம ஆக்சுவலாக வந்து நார்மலாக 5 கொத்து இல்லை 9 கொத்து ஜென்ரலாக ஓட்டுறப்ப பார்த்தீங்கன்னா 6 அடி கூட இறக்க மாட்டாங்க. ஓகே சார். இது வந்து பார்த்திங்கன்னா 1 அடியிலேருந்து 1.5 அடி மண் வரைக்கும் அடி மண்ணை திருப்பி போடலாம். மேல் மண்ணு கீழே போகும், அடி மண் மேலே வரும். இந்த மிஷினோட ஸ்பெஷலே அதுதான். ஏன்னா அப்போவே சொல்லியிருப்பாங்க அகலம் இடத்துல ஆழம் உழுகும். இது வந்து ஆழம் தான் உழுகும். ஓகே சார். ப்ரைமரி டில்லேஜ் ஆழம் உழுத்துனா என்ன பெனிஃபிட்னா நம்மளுக்கு வந்து வீடிங் பண்ணுற வேலையே 90% குறைக்கும். வீடிங் பண்ணுறதுனா அந்த வீடர் வந்துகிட்டே இருக்கும். நம்ம என்ன தான் ரொட்டவேட்டர் ஓட்டினாலும் எது ஓட்டினாலும் சரி. ஏன்னா அடியில் இருக்கிற அந்த கிழங்கு டோட்டலாகவே திருப்பி போகும். அப்போ அது மறித்து போயிடும். அந்த 90% வீடருக்கு களை எடுக்கிற வேலையை குறைச்சிடும். அதுக்கு மண் வந்து லூஸ் ஆக்கிடும். ஏன்னா அடிமண் மேலே திருப்பி போகிறப்போ லூஸ் ஆகும். நம்ம நார்மலாக ரொட்டவேட்டர் கான்செப்டில் ஓட்டுறப்போ வேர் வந்து உள்ளே இறங்காது. ஏன்னா
ரொட்டாவேட்டர் பிளேடு வந்து இந்த டைரெக்ஷன் அடிக்கிறப்போ அடியில் வந்து ஹாட் பேன் தான் க்ரியேட் ஆகும், மண் வந்து சாஃப்ட் ஆகாது. இந்த மிஷின் ஓட்டிங்கன்னா நல்லா பெருக்கும். ஈவன் நம்ம நிலக்கடலை போட்டாலும் நல்லா பெருக்கும். இது எத்தனை ஹெச்பி டிராக்டருக்கு நம்ம பொறுத்தலாம்? அபோவ் 50 ஹெச்பிக்கு மேலே 50 ஹெச்பிக்கு மேலே நம்ம யூஸ் பண்ணலாம் இந்த மிஷின் வந்து. ஓகே சார். இதோட காஸ்ட் என்ன சார்? 2,35,000 ஆகும். ஓகே, சப்சிடி ஏதாவது இருக்குங்களா சார்? சப்சிடி இருக்குது, பண்ணிக்கலாம். ஷூர் சார். சார் இந்த மிஷின் என்ன சார் நம்ம பார்க்குறது? இது பற்றி இது வந்து மல்ச்சர்னுவாங்க. இதை வந்து ரெண்டு பர்பஸ்க்காக, தென்னந்தோப்பு பெரிய பெரிய ஃபார்மர்ஸ் வந்து தென்னந்தோப்பு வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த மட்டையெல்லாம் கீழே விழும். அந்த மட்டையை ஒன்று தனித்தனியாக எடுத்துகிட்டு போவாங்க. இல்லாட்டினா இதுக்கு முன்னாடி ஒரு மிஷின் இருந்தது ஸ்டாட்டிக் எடுத்து மேனுவலாக விடணும் ஃபீடிங்க்கு. இது வந்து டிராக்டரில் டைரெக்டாக மட்டும் நம்ம ஓட்டிகிட்டு போகிறப்போ மட்டையெல்லாம் தென்னை மட்டை செடி வளர்ந்துருந்தாலும் எல்லாத்தையும் தூளாக்கிடும். நம்ம தோட்டத்தை பார்க்குறப்போ நீட்டாக இருக்கும். அந்த தூளாக்குறதும் பார்த்திங்கன்னா உரமாக மாறிடும் நாளாக மக்க. அதுக்காக யூஸ் பண்ணுறது. இதில் 2 டைப் பிளேடு வருது. ஒன்று வந்து ஹாமர் டைப்புன்னும், இன்னொன்று வந்து ஒயிட் டைப்பு. ஒயிட் டைப் பிளேடு மோஸ்ட்லி நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறது சுகர் கன்ஃபைல்டு. இது ஹேமர் டைப் வந்து தென்னந்தோப்பு பாகுத்தோப்புக்கு அதுக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது எந்த ஹெச்பி டிராக்டர்லேருந்து பொறுத்தது? அப்போது 50-55. ஓகே, இதனுடைய காஸ்ட் என்ன சார் வருது? இது 2 lakh வருது 5 feet. 6 feet வந்து 2,05,000 வருது. ஓகே சார், தேங்க்யூ ஸோ மச் சார். தேங்க்யூ.